ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான சுவையான சிக்கன் பீஸா தான். நம்ம வீட்லேயே செய்யலாம். ரெடிமேட் பேஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு, சிக்கன் தந்தூரி மசாலா போட்டிருக்கேன். இப்போ தந்தூரி மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து கரம் மசாலா, தனியாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள்லாம் கலந்துக்கோங்க. நான் அதை சேர்த்துட்டு இது மாதிரி எண்ணெயில் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் இதிலே வெந்துடும். இப்போ பட்டர் போட்டுட்டு அதில் வந்து நம்ம வெங்காயம், இது வந்து நீங்கள் பச்சையாகவும் வைக்கலாம். எங்கள் வீட்டில் பசங்க பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து ரொம்ப இது பண்ண கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே பீஸாக்கு. இப்போ அது கூடவே பட்டரில் நம்ம வந்து வெங்காயம், குடமிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து டொமேட்டோ சாஸ் போட்டிருக்கேன். டொமேட்டோ சாஸ் கூடயே வந்து மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து இது பீஸா பேஸில் சீஸ் போட்டுட்டு நீங்கள் அதுக்கு மேலே அப்படியே கூட தனித்தனியாக வச்சுக்கலாம். பச்சையாகவே வெங்காயம் தனியாக, சிக்கன் தனியாக, அந்த மாதிரி. இப்போ நான் பீஸா சாஸ் போட்டிருக்கேன். பீஸா சாஸ் போட்டுட்டு அது மேலே ஒரு லேயர் சீஸ் போடுறேன். நீங்கள் இது மேலேயே சிக்கன் தனியாக இது பண்ணிக்கலாம். அது மாதிரி வெங்காயத்தையும் தனியாக வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுனால அப்படியே எல்லாத்தையும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம மைக்ரோவேவில் தான் வைக்க போகிறோம். மைக்ரோவேவில் கிரில் மோடில் வந்து நம்ம 7 மினிட்ஸ் போதும். அது மேலே மிக்சடு ஹர்ப்ஸை லைட்டாக தூவியிருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் பீஸாலாம் போட்டுட்டு நான் மிக்சடு ஹர்ப்ஸ் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கிரில் மோடில் 7 மினிட்ஸ் வைக்கணும். முடிஞ்சிருச்சு. இப்போ பார்ப்போம். நம்மள சூப்பரான சுவையான பீஸா ரெடி ஆகிடுச்சு. நல்லா சீஸும் மெல்ட் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம வீட்டிலேயே செய்யலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை வந்து நம்ம அடுப்பில் வைக்கிறதுனா கூட குறைஞ்ச தீயில் 10 நிமிஷம் வைக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.